Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்க அப்படினா TikTokல இருக்கக்கூடிய ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபீச்சர்ஸ் பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படி நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க நம்ம சேனலுக்கு புதியவரா இருந்தீங்க அப்படினா கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னன்னு பார்த்தோம் அப்படினா நம்ம TikTokல நம்ம ஏதோ வீடியோ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் நமக்கு பிடிச்சிருந்தது அப்படினா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுவோம். வாட்ஸ்அப்லயா இருக்கட்டும், ஃபேஸ்புக்லயா இருக்கட்டும், நம்ம சோஷியல் மீடியால ஷேர் பண்ணுவோம். அப்படி ஷேர் பண்ணும்போது அந்த வீடியோல இருக்கக்கூடிய வாட்டர் மார்க் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம வாட்டர் மார்க் இல்லாமல் HD குவாலிட்டியில் நம்ம வீடியோ டவுன்லோட் பண்ணி அவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எப்படி சென்ட் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஏதோ ஒரு வீடியோவை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சென்ட் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த வீடியோவை நம்ம டவுன்லோட் பண்ணி எப்படி நம்ம சென்ட் பண்ணுறது அப்படின்ட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறதா இருந்தால் இது மாதிரி மேலே இருக்க வாட்ஸ்அப், இந்த மாதிரி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் மார்க் மூலியமாக தான் போயிட்டு இருக்கும். வாட்டர் மார்க் இல்லாமல் நம்ம டவுன்லோட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காப்பி லிங்க் அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த வீடியோவோட லிங்க்கு காப்பி ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் காப்பிடுன்னு அப்படின்னு வந்துச்சு. இதை மினிமைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்போட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு ஆப் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஆப்போட இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இது மாதிரி தான் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்ட் லிங்க் அண்ட் டவுன்லோட் அப்படின்னு இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது மாதிரி ஓகே கேட்கும். ஓகே கொடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த லிங்க் ஆட்டோமேட்டிக்காக இதில் பேஸ்ட் ஆயிரும். இப்போ டேரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. செக்கிங் URL அப்படின்னு வந்து டவுன்லோட் ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் எக்ஸ்போர்ட் ஆகிற வீடியோ எந்த ஒரு வாட்டர் மார்க்கும் இல்லாமல் ரொம்பவே HD குவாலிட்டியில் இருக்கும். அது எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டவுன்லோட் ஆகி வந்துருச்சு இந்த இடத்துல. இப்போ நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு வாட்டர் மார்க்குமே இல்லை. வாட்டர் மார்க் இல்லாமல் ரொம்பவே HD குவாலிட்டியில் நம்ம டவுன்லோட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது அப்படின்னா மேலே ஷேர் பட்டன் இருக்குது. கிளிக் பண்ணி நீங்கள் எந்த ஒரு சோஷியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் வந்துருச்சு. இது நீங்கள் எதுக்கு வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கிட்டு அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இது மாதிரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கீங்க, இப்போ தான் ஃபஸ்ட் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஏதாவது சந்தேகம் மற்றும் கேள்விகள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கங்க. மீண்டும் இது போல் ஒரு நல்ல டெக் நியூஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.